எத்தன பேர் ஹீரோஸ ரியல்ல பார்த்துருக்கிறீங்க? ஆனா நாங்க பார்த்துருக்கிறோம். "ஏன்டா போயும் இந்த கவர்மெண்ட் பஸ் இவ ஹீரோன்னு சொல்ற?" அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பஸ்ஸ பார்த்துட்டு இவங்களுக்கெல்லாம் பெருசா என்ன தோணிற போகுது? அடிச்சு புடிச்சுட்டு பஸ்ல ஏறுவானுங்க. மழை வந்தா பஸ்ஸுக்குள்ளேயே கொடை பிடிக்கோணும். லிப்ஸ்டிக் போட்ட பஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா கலாய்ச்சு தானே பார்த்துருப்பீங்க. யாருமே குடும்பத்தில ஒருத்தவங்கள பார்த்துருக்க மாட்டீங்கல்ல. நாங்க பார்த்தேங்க. தன்னோட குழந்தைகளவே பெருசா நினைக்காத நேரத்தில, வர்ற எல்லா குழந்தையும் தன்னோட குழந்தையா நினைக்கிற கண்டக்டரு. சாவு ஊர்வலமா போற இன்னும் கொஞ்சம் வேகமா போனா தான் என்ன நினைக்கிற பேசஞ்சர். ரோட்ல பள்ளம் இருக்கலாம். ஆனா பள்ளமே ரோடு ஆகுதுன்னு நெனைக்கிற வருத்தப்படுற டிரைவரு. துண்டு போட்டு சீட்டு புடிச்சாலும் முடியாதவங்க வந்தா போட்டி போட்டுட்டு குடுக்குற மனசு. என்னைக்குமே நெனச்ச நேரத்துல வராத பஸ்ஸு. அப்படின்னு சொல்லிட்டு பல நினைவுகள சொல்லிட்டே போலாங்க. இதெல்லாம் சொன்னா புரியாது. இந்த பஸ்ல டிராவல் பண்ணியிருந்தீங்கன்னா புரியும். என்னதான் நெறைய இந்த பஸ்ல குறை இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்த பஸ் இல்லன்னா பல பேர் நடந்து தான் போவாங்க.